வெல்கம் டு rjjamunakitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஓட்ஸை வச்சுட்டு ஒரு ஆம்லேட் ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து எடுத்துக்கலாம். டெய்லி அவங்க ஒரே மாதிரி சாப்பிட விருப்பமாக இருக்காது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜிம்க்கு போகிறவங்க இல்லை தொப்பையை வந்துட்டு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு இதை எடுத்துக்கலாம். இது அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பவுலில் ஒரு 2 டீஸ்பூன் வந்துட்டு நான் ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட வந்துட்டு 1/4 டம்ளர்லேருந்து 1/2 டம்ளர் வரைக்கும் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இது நல்லா ஊறட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும் ஆம்லேட் சாஃப்டாக. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்துட்டு நான் 2 முட்டையை வந்து உடச்சி உள்ளே சேர்த்துக்கிறேங்க. முட்டை வந்துட்டு நம்மளோட ஆப்ஷன் தான். உங்களுக்கு எது மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க நம்மளோட ஆப்ஷன் தான். காரமும் சரி, நம்ம இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய ஆப்ஷன் தாங்க. இது கூட வந்துட்டு கேரட், நான் துருவின கேரட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1.5 வெங்காயம் வந்துட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நான் இது உள்ளே வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தில் பாதி தக்காளி, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் நமக்கு இந்த ஓட்ஸ் இருக்கு இல்லையா, ஊற வச்சது, அதையும் உள்ளே வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். பால் சேர்த்ததுனால தண்ணி வேணாலும் நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக 1/4 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு பெப்பர், சில்லி ஃப்ளேக்ஸ் வந்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது குழந்தையும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னதுனால நான் அது கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். காரம் அவனும் கேட்டிருக்கான். இப்போ அவன் தான் பண்ணிகிட்ருக்கான் பாருங்கள். நான் எப்போ செய்ய வந்தாலுமே அவன் வந்துட்டு நான் பண்ணுறேம்மா அதை பண்ணுறேம்மா அப்படின்ட்டு என்னை தொந்தரவு பண்ணிகிட்ருப்பான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்துட்டு அவனுக்கு தேவையானது சின்ன சின்னதாக நான் ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்நாக்ஸு ஸ்கூலுக்கு கொடுக்குறதுக்காக. அவனும் வேணும் கேட்டதுனால நான் அவனுக்கும் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லில் உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம கேரட்லாம் போட்டோம் இல்லையா, அதனால கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டோங்க. திருப்பி விட்டுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் இது குயிக்காகவே ரெடி ஆகிடுங்க. ஒரு 3 நிமிஷம் கிட்ட தான் இதோட டைமிங்கு. சிம்மில் வச்சுட்டு நம்ம திருப்பி போட்டோம் அப்படின்னாலே நல்லா வெந்துடும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். கௌதம்காக நான் சின்ன சின்னதாக மினியாக தோசை மாதிரி நான் அவனுக்கு செஞ்சுருக்கேன். நல்லா தான் இருந்தது அப்படின்னு அவனும் சொன்னான். சூப்பராக இருந்ததுமா அப்படின்னு சொல்லிட்டு கூட கெச்சப் மாதிரி கொடுத்து விட்டேன் அவன் கேட்டதுனால. பாருங்கள், அவ்வளோதான். ரொம்பவே சூப்பரான ஓட்ஸ் ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.